ஹாய் ஹலோ வெல்கம் டு குக்கிங் அண்ட் வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டாக அண்ட் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, வெங்காயம், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன், உப்பு உங்கள் தேவைக்கேற்ப, மிளகுத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், எண்ணெய் 2 ஸ்பூன், ஜீரகம் பவுடர் 1/2 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா 1 ஸ்பூன், போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளுக்கு சிக்கனை வாங்கி அதை கழுவி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு செஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். வறுக்கிறது, அரைக்கிறது இதெல்லாம் கஷ்டமாக இருக்கா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு செய்கிறதுக்கே ரொம்ப ஒரு சோம்பலாக இருக்குது, லேசித்தனமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சிக்கனுக்கு எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டே மசாலாலாம் ஆட் பண்ணி நம்ம குக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் போகிற என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வேக வைங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். சிக்கன்லேயே தண்ணி விடும், ஸோ அதனால் தண்ணி தேவையில்லை. நான் தண்ணி ஊற்றாமல் தான் நான் செஞ்சேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் இல்லையா 1 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு ஜூஸியாக வந்துட்டு பட்டர் போட்டால் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் சிக்கன் எவ்வளோ அழகாக வெந்து வந்துருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.